சதீஷ் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல்ஸ் காஞ்சிபுரம். இந்த மாதிரியான கஸ்டமர்ஸ் தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன் அப்படின்னா, ஒரு பொருள் ஓடலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே, அதை பற்றி அவங்களுக்கு எதுவும் தெரியல அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஃபஸ்ட்டு அவங்க அதை ஓப்பன் பண்ணி பார்க்காம என்ன ஃபால்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மெக்கானிக்கிட்ட காமிச்சு அதை ரெடி பண்ணுறது தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன் அப்படின்னா, ஒரு பொருளை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் நீங்களே வந்து அதை சரி பண்ண முயற்சி பண்ணிங்கன்னா இருக்கிற பிரச்சனையை ரெண்டாக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஒரு சில பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், அவங்களே வீட்டில் சரி பண்ணுற கஸ்டமர்ஸுமே நான் பார்த்துருக்கேன். ஒரு பொருளை பற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக சரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மெக்கானிக்கல் அணுகி நீங்கள் அதை வந்து சரி பண்ணிக்கிறது தான் ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இந்த கஸ்டமர் மிக்ஸி ஓடலை அப்படின்னு சொல்லி உடனே நம்மகிட்ட எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. லைனில் போட்டு செக் பண்ணி பார்க்கும்போது மிக்ஸி உண்மையாகவே ஃபுல் டெட்டில் தான் இருந்துச்சு. சரின்னு பேக்கில் இருக்க ஸ்க்ரூ எல்லாத்தையுமே கழட்டி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பார்ட்டாக செக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு காயில் எப்படி இருக்குன்னு செக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஓவர்லோடு எப்படி இருக்குன்னு செக் பண்ணியாச்சு. ஆர்மச்சூரில் ஷார்ட் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணியாச்சு. இது எல்லாமே செக் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. அப்போ என்ன காரணமாக இருக்கும்? ஒயர் தான். ஒயரிங் லாஸ்ட்டாக செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது ஒயரில் சுத்தமாக கண்டினியூட்டியே கிடையாது. ஒயர் வந்து போர்ன் அவுட் ஆயிருந்துச்சு. கஸ்டமர் எதிர்க்கே ஒரு புது ஒயரை வந்து வாங்கிட்டு வந்து கஸ்டமருக்கு மாட்டி அதிலேருந்து எல்லா விஷயத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு ஓவர்லோட இருக்கிற கனெக்ஷனுமே வந்து பக்காவாக கொடுத்தாச்சு. கஸ்டமருக்கு இப்போ ஆன் பண்ணி காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஆன் பண்ணி காட்டும் போது மிக்ஸி வந்து பக்காவாக வந்து சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. கஸ்டமருமே ஹாப்பி ஆகிட்டாங்க. இதுதான் ஒரு நல்ல முறையும் கூட. உங்களுக்கு மிக்ஸியை பற்றி கண்டிப்பாக தெரியும் அப்படின்னா நீங்களே கூட அந்த ஒயரை வந்து செக் பண்ணி பார்த்து மாற்றிக்கலாம். அப்படி செக் பண்ணி பார்த்து மாற்ற தெரியல, எனக்கு மிக்ஸியை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் மிக்ஸியை பிரிச்சது தான் நான் பார்த்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒயரை மாற்றிடுவாங்க, அப்புறம் ஓவர்லோட் சுவிட்சை மாற்றுவாங்க, அதுக்கப்புறம் மெயின் சுவிட்சை மாற்றுவாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பொருளாக மாற்றி அது புது மிக்ஸிக்கு எடுத்துகிட்டு வர சர்வீஸ் சார்ஜ் அது வந்து ஆக்கிடுவாங்க. அதுக்கப்புறமே அது ஓடலை அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு வந்து நமக்குமே ஒரு லேபரை கொடுக்குற மாதிரி ஆக்கிடுவாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டே எடுத்துகிட்டு வந்து என்ன ஏதுன்னு பார்த்து அதை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். ஒரு பிரச்சனை ரெண்டாக அதை தவிர்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸி உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக கையோடு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நீட் அண்ட் க்ளீனாக வந்து கண்டிப்பாக உங்கள் மிக்ஸியை வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். நம்ம கடை காஞ்சிபுரமில் தான் இருக்குது. உங்களுக்கு டேரெக்டாக வர முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வரலாம். எந்த ஒரு எலக்ட்ரானிக் அண்ட் எலக்ட்ரிக்கல் பொருளானாலும் நம்மளால் ரெடி பண்ணி தர முடியும். நம்ம அதில் ரொம்ப வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒருத்தவங்க தான். ஸோ தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் பொருளை நான் பக்காவாக கையோடு ரெடி பண்ணி கொடுத்து அனுப்புகிறேன்.